ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. ஆமாங்க, தட்டை வடை தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்நாக்கை செய்கிறதுக்காக கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து இருக்குது இல்லைங்களா, அதை தான் எடுத்திருக்கேன். இது வந்து பொட்டு இல்லாத உளுந்து. ஸோ இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பச்சையாக இருந்ததுன்னா அதோடய வாசனை உங்களுக்கு அப்படியே இருக்கும் வடையில், தட்டை வடையில். ஸோ அதனால் இதை நல்லா வறுத்துக்கலாம். சிலர் வந்து தட்டு வடைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல தட்டை வடைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இதுக்கு பேர் தட்டை வடை. இந்த உளுந்து நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் நான் ஒரு 1/4 கிலோ போல் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க, 250 கிராமு. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்ம நல்லா தூவுற கன்சிஸ்டன்சியில் இதை வந்து பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு தட்டை வடை நல்லாவே சூப்பராக மொறுமொறுப்பாக கிடைக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக ஸோ இப்போ வந்து இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை நல்லா சளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் பச்சரிசி மாவு வந்து சல்லடையில் போட்டுட்டு சளிச்சிக்கிறேன். கூடவே அது கூட நம்ம ரெடியாக ஆற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா உளுந்து, அதையும் அரைச்சிட்டு இந்த அரிசி மாவு கூடவே சேர்த்துட்டு சளிச்சிடலாம். ஒன்றா சளிச்சிட்டோன்னா அதில் ஏதாவது கொஞ்சம் பருன்னு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் எடுத்துடலாம். உங்களுக்கு தட்டு வடை நல்லா சூப்பராகவே கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் போல் நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சும்மா 1-2 க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து நீங்கள் தட்டு வடை செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போது ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ரெடியாக சளிச்சு எடுத்துகிட்டு அரிசி மாவு அண்ட் உளுந்து மாவு அது ரெண்டையும் சேர்த்துட்டு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸாக ஒன்றா சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறது ஒரு 4 பல் போல் பூண்டை வந்து துருவி ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் கொஞ்சம் போல் கருவேப்பிலையை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு. இதை வந்து ஜஸ்ட் ஒரு 1 hour இல்லைன்னா ஒரு 1/2 hour தண்ணியில் ஊற வச்சுட்டு அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது டேஸ்ட்டுக்காக ஒரு 1/2 ஸ்பூன் போல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. காரத்துக்கு நான் இங்கே வரமிளகாய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு 4 வரமிளகாயை தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் நிலக்கடலை பொடியை ஆட் பண்ணிட்டேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் போல் பெருங்காய பொடி ஆட் பண்ணிட்டேங்க. இது வந்து நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்கள் கிட்ட வெண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட உருக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கைகளாலேயே நல்லா கூட கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பாருங்கள், இதை நான் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பொழுன்னு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி கைகளால் நல்லா பெசரும்போது உப்பு காரம்லாம் மாவு கூட நல்லா பிடிக்குங்க. அண்ட் நல்லா சூடான எண்ணெய் சேர்த்து தான் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பதத்தை கொடுக்கும். பாருங்கள் எந்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணியை தெளிச்சிட்டு பிசையணுங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணியை தெளிங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். ஸோ நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாவை நீங்கள் பிசைஞ்ச உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அப்படியே வச்சுருக்கணும் 1/4 மணி நேரம் 1 மணி நேரம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் இமீடியட்டாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மாவு வந்து கடையில் வாங்கின மாவுங்க. எப்படி அரிசி மாவு இந்த தட்டுவடை செய்கிறதுக்கெல்லாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் ரெசிபியாக போட்டிருக்கோம். நீங்கள் மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். பாருங்கள், நம்மளோட மாவை இப்போ சூப்பராக பிசைஞ்சாச்சு. நம்ம இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி பால்ஸாக இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டெக்னிக்கில் எப்படி தட்டு வடை நம்ம தட்டி போடணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி குட்டியாக பால்ஸ் நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. இப்போது இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துகிட்டு இதுக்கு தகுந்தாற் போல் ஒரு பெரிய பாலித்தீன் கவர் எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து நம்ம இந்த தட்டை போட்டிருக்கோம். தட்டை நல்லா போட்டுட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே டைட்டாலாம் கட்டலாம் வேண்டாம். ஜஸ்ட் அப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். மேலே வந்து நம்ம இப்போது தட்டை கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக் கவரோடு சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ அது கூட கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே தடவி விடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்மளோட தட்டு வடை தட்டுறதுக்கான பேஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டையிலேருந்து ஒன்றா வச்சு இந்த மாதிரி கைகளாலேயே நீங்கள் தட்டிக்கலாம். நீங்கள் வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதுக்கும் ஒரு டெக்னிக் சொல்கிறேன். ஒரு அடி கனமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக சின்னதாக எடுத்துகிட்டு அதில் லைட்டாக ஆயில் பின்பக்கத்தில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் ஓகேங்க. பட் கைகளால் தட்டினா தான் தட்டு வடை நல்லாயிருக்கும். ஸோ நான் கைகளாலேயே தட்டிட்டேன். ஒரே டைமில் நிறைய தட்டு வடை தட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி பெரிய தட்டில் வந்து பாலித்தீன் கவரை போட்டுட்டு உங்களுக்கு இந்த டெக்னிக்கை சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் கிளாத் எடுக்கணும், ஈரத்துணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லா தட்டு வடையும் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். பெரிய தட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரே டைமில் 5-6 தட்டு வடையை நீங்கள் ஈஸியாக தட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டியாச்சு. ரொம்ப சிம்பிளாக நம்மளோட வேலை முடிஞ்சாச்சு.
நான் உங்களுக்கு இதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன். பாலித்தீன் பேக்கை வந்து நம்ம அப்படியே ஜஸ்ட் உள்ளே புகுத்தி தான் வச்சுருக்கோம். ரப்பர் பேண்டில் எதுவும் போட்டு கட்டலை. அதனால் ஜஸ்ட் அதை அப்படியே விரிச்சிட்டு நீங்கள் அப்படியே கையை விட்டிங்கன்னா போதும், உள்ள லைட்டாக தூக்குன மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ஈஸியாக நம்மளால் இந்த தட்டு வடையை வெளியே எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிட முடியும். நான் உங்களுக்கு அதையும் பொரித்து காட்டிடுறேன் பாருங்கள். சிம்பிளாக எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்ச பின்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டு வடைகளாக உள்ளே சேர்த்துறேன். உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க தட்டு வடைகளை. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5-6 போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு டைம் நம்மளுக்கு நிற்கிறது கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இங்கே 4 மட்டும் சேர்த்து பொரிச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் கேட்கலாம், பிளாஸ்டிக் பேப்பரை அப்படியே நம்ம தட்டத்து மேலே பரப்பி விட்டுட்டே நம்ம வடைகளை தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படி பண்ணிங்கன்னா அந்த பேப்பர் வந்து உங்களுக்கு நகுந்து போதும். இந்த மாதிரி நீங்கள் உள்ளேயே தட்டை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் தட்டு வடைகளையும் ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ அது நல்லா வெந்தாச்சு. திருப்பி போட்டுட்டு 2 சைடும் நல்லா வேக விடுங்க. நல்லா கிறிஸ்பியான சூப்பர்பான தட்டு வடை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லையா. அரிசி மாவு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும் போது ஈவினிங் டைமுக்கான ஸ்நாக்காக நீங்கள் குயிக்காக இதை செஞ்சு கொடுத்துடலாம். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுது இல்லையா. டீ கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பர்பான ஸ்நாக் ரெசிபிங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரம் ஆர் நெக்ஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.